உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம சேனலுக்கான டெலிகிராம் சேனல் வந்து நம்ம வச்சிருக்கோம். அங்க வந்து ரீசன்ட் டைம்ல வரக்கூடிய ஆஃபர்ஸ் என்ன டைம் டு டைம் அப்டேட் ஆகுதோ அண்ட் கலெக்டபிள் ஆஃபர்ஸ் அண்ட் ஃப்ரீக்வென்ட்லி வரக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ₹1 ஆஃபர்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஷோரா நம்மளுடைய சாய்ஸ் டு பெஸ்ட்டுக்கான டெலிகிராம் சேனல்ல ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஷோரா நீங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க, போய் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய விதமான ஆஃபரை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சூப்பரான ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய 1.5 டன்ல வரக்கூடிய லேட்டஸ்டான ஏர் கண்டிஷனர் மாடல்லாம் என்னென்ன இருக்கு அப்படிங்கறத ரொம்ப டீடைல்டா பார்க்க போறோம். ஏசி. ஸோ ஏசி அப்படிங்கிறது டியூரிங் சம்மர்ல ரொம்பவே இம்பார்ட்டண்டா எல்லாருடைய வீடுகள்லயுமே இருக்க வேண்டிய ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கால தாமதத்தாலையும் அது மட்டும் இல்லாம காலநிலை சூழ்நிலையினாலையும் வெயில் காலமும் மழை காலமும் டிஃபர் ஆகுது. ஸோ இது மூலமா அதிகப்படியான மழையும் அதிகப்படியான வெயிலும் நம்மளுக்கு வந்து அடிக்குது. ஸோ அப்போ இந்த சம்மர்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான வெயில் அடிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அப்போ நம்மளுடைய வீடுகளில் நம்ம ஏசி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பொருத்திட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு இந்த சம்மர்ல இருந்து நம்ம தாராளமாக தப்பிக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட சம்மருக்கு ஏற்ற மாதிரியான ஏசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 1.5 டன் அப்படிங்கிறது வந்து ஒரு 150 ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய ரூமுக்கு தாராளமாக செட் ஆகும். நீங்க இந்த மாதிரியான ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் சின்ன ரூம்லயுமே இந்த 1.5 டன்ல வரக்கூடிய ஏசிஸை யூஸ் பண்ணலாம். கூலிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அப்போ நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா ரூம் டெம்பரேச்சருக்கு ஏத்த மாதிரி வந்து நம்ம ஆஃப் செஞ்சுட்டு திரும்ப வேணும் பொழுது நம்ம ஆன் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே பெஸ்ட் தான். ஸோ சின்ன ரூமா இருந்தாலும் பெரிய ரூமா இருந்தாலும் 1.5 டன் அப்படிங்கிறது காமனான ஒரு சைஸா நம்ம ஏசியை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கலாம். மேபி உங்களுடைய பட்ஜெட் வைஸ்ல நீங்க வந்து ரொம்பவே குறைவா பாக்குறீங்க அப்படின்னா 1 டனுக்கு போகலாம். ஸோ கம்மிங் டேஸ்ல நான் 1 டனுக்கான வீடியோவும் டெடிகேட்டடா போடுறேன். இப்போ இந்த 1.5 டன் ஏசி அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி நிறைய விதமான டெக்னாலஜிஸ் வந்து ஏசியில புகுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுல 5-in-1 கம்ஃபர்டபிள் மோடு, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா சென்ஸ் ஆகிற ரூம் டெம்பரேச்சருக்கு ஏத்த மாதிரி சென்ஸ் ஆகி ஆட்டோமேட்டிக்கா ஏசி வந்து பாத்தீங்கன்னா கூலிங்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ அந்த மாதிரியான மாடல்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம வைஃபை வழியா ஆக்சஸ் பண்ற மாதிரியான ஆப்ஷன்ஸ் வந்து பெரும்பாலும் ஏசிகள்ல இந்த வரும் காலங்கள்ல கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி 40%ல இருந்து 110% வரைக்குமே வந்து நம்மளால கூலிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். இதை வந்து டன்னேஜ்ல கால்குலேட் பண்ணுவாங்க அண்ட் சம் ப்ராடக்ட்ல வந்து பர்சன்டேஜ்ல கால்குலேட் பண்றாங்க. ஸோ எதுவா இருந்தாலுமே வந்து கூலிங்கை இன்க்ரீஸ் பண்றதுக்கான ஒரு ஆப்ஷன் தான் இது. பெரும்பாலும் ஏர் கண்டிஷனர் நம்ம சூஸ் பண்றோம் அப்படின்னா நமக்கு எது வந்து எனர்ஜி சேவிங்கா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 ஸ்டார்ல இருந்து 5 ஸ்டார் வரைக்கும் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டை தாராளமா சூஸ் பண்ணலாம். 5 ஸ்டார் அப்படிங்கிறது காஸ்ட் வைஸ்ல ரொம்பவே அதிகமா இருந்தாலுமே உங்களுக்கு எனர்ஜி சேவிங் அப்படிங்கிறது ஓரளவுக்கு டீசெண்டா இருக்கும், பவர் சேவிங்ஸ் கொடுக்கும். ஒரு ஏசி நம்ம சூஸ் பண்றோம் அப்படின்னா வாரண்டியை வந்து எப்படி ஸ்பெசிஃபை பண்றாங்க அப்படிங்கறத பாத்துக்கோங்க. இப்போ ஒரு வருஷத்துக்கான ப்ராடக்ட் வாரண்டியும் 5 இயர்க்கான பிசிபி வாரண்டியும் 10 இயர்க்கான கம்ப்ரஸர் வாரண்டியும் அப்படிங்கிறது காமனான ஒரு வாரண்டி பீரியட். இந்த மாதிரி கொடுக்குறாங்களா அப்படிங்கறத கண்டிப்பா நீங்க ஒரு ஏர் கண்டிஷனர் சூஸ் பண்றீங்க அப்படின்னா ஷூரா செக் பண்ணிக்கோங்க. 100% காப்பர் எவாபரேட்டிவா வரக்கூடிய ப்ளூஃபின் டெக்னாலஜி இல்லனா ஓஷன் பிளாக் டெக்னாலஜி இந்த மாதிரியான டெக்னாலஜி யூஸ் பண்ணப்பட்ட ஃபின்ஸ் வந்து நம்மளுக்கு நம்ம வாங்கக்கூடிய ஏர் கண்டிஷனர்ல கொடுக்குறாங்களா அப்படிங்கறதையும் ஷூரா பாத்துக்கோங்க. இது மூலமா நல்ல ஒரு கூலிங் மட்டும் இல்லாம லைஃபும் வந்து நம்மளுக்கு நாட்கள் அதிகமா வரும். ஆன்டி கரோஷனாவும் நம்மளுக்கு இருக்குங்க. ஸோ இது மூலமா ஏசி நம்ம ஒன்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்னா தாராளமா 5ல இருந்து 6-8 வருஷங்கள் வந்து தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். இதுல R32 ரெஃப்ரிஜரண்ட் கேஸ் யூஸ் பண்றாங்களா, அதே மாதிரி ஆன்டி ஃப்ரீஸ் டெக்னாலஜி இதுல இருக்கா? ஏன்னா ஒரு சில டைம்ல வந்து கூலிங் வெளியே வராம உள்ளுக்குள்ளேயே வந்து ஃப்ரீஸ் ஆயிடும் அந்த ஃபின்ஸ் ஃபுல்லா. ஸோ அந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் இல்லாத மாதிரியான ப்ராடக்டா சூஸ் பண்ணுங்க. ஆன்டி மைக்ரோபியல் செல்ஃப் கிளீன் ஆப்ஷன் கொடுத்திருப்பாங்க. அதாவது ஒரு ஃபில்டர் மாதிரி வந்து நம்மளுக்கு அந்த ஏசிக்கு மேல கொடுத்திருப்பாங்க. ஸோ அது இருந்தது அப்படின்னா மஸ்கிட்டோஸ் மாதிரியான விஷயங்கள், அது மட்டும் இல்லாம ஜெர்ம்ஸ் பாக்டீரியாஸ் எல்லாம் உள்ள போயிட்டு முட்டை போட்ட பெரிய அளவுல ப்ராப்ளம் வராம ஒரு ஹெல்த் ஷீல்டா நம்மளுக்கு வந்து ஒர்க் ஆகுது. ஸோ அதனால அதையும் பார்த்துக்கோங்க. பெரும்பாலும் நீங்க வாங்கக்கூடிய ஏர் கண்டிஷனர் சைலண்டான ஆப்ரேஷன், அதாவது ரொம்பவே ஸ்லோவா சவுண்ட் அதிகமா இல்லாம இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சில ஏசிலாம் நம்ம வந்து போட்டிருப்போம் ரொம்ப நாட்களுக்கு முன்னாடி, பழைய ஏசிலாம் வச்சிருந்தீங்கன்னா தெரியும், கொரன்னு சவுண்ட் ஓடிட்டே இருக்கும், நிம்மதியாவே தூங்க முடியாது. குழந்தைங்கலாம் வச்சிருந்தீங்கன்னா இன்னும் பெரும் ப்ராப்ளம் கிரியேட் ஆயிடும். ஒரு நிம்மதியா ஒரு மூவிஸோ இல்ல எதுவுமே வந்து நம்ம அந்த ரூமுக்குள்ள உட்காந்து பார்க்க முடியாத அளவுக்கு பெரும் சவுண்ட் வந்து வரும். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு சைலண்ட் ஆப்ரேஷன் ஸ்பெசிஃபை பண்றாங்களா ப்ராடக்ட்ல அப்படின்னா மட்டும் நீங்க ஏர் கண்டிஷனரை சூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க வாங்கக்கூடிய ஏசில ஸ்மார்ட் ஃபீச்சர் வேணும்னா நீங்க வைஃபை பேஸ் பண்ணி சூஸ் பண்ணிக்கலாம். காஸ்ட் வைஸ்ல நார்மல் ஏசியை விட இது வந்து ஒரு 3000-4000 கூடுதலா இருக்கும். அது மட்டும் இல்லாம இதுல ஸ்மார்ட் சென்ஸ் டெக்னாலஜி, அது மட்டும் இல்லாம நம்மளுடைய ரூம் கண்டிஷனுக்கு ஏத்த மாதிரியான எவாபரேட்டிவ் டெக்னாலஜி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு ஏர் கண்டிஷனர்ல கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ நம்ம இன்னுமே வரக்கூடிய காலங்களில் நிறைய விதமான மாடல்ஸ் வந்து வரலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ நம்ம இந்த இயர் ஸ்டார்டிங்ல இதெல்லாம் பெஸ்டா இருக்கோ அதெல்லாம் நம்ம வீடியோ
வீடியோவாக தொகுத்திருக்கோம். ஸோ இதில் வரக்கூடிய ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய ரூம் சைஸ் என்ன அப்படிங்கிறது நீங்கள் கீழே கமெண்ட்டில் ஸ்பெசிஃபை பண்ணுங்கள். ஸோ அதுக்கேற்ற மாதிரியான பெஸ்ட்டான ஏர் கண்டிஷனர் எது உங்களுக்கு சூட்டபிளாக இருக்குமோ அதை வந்து நான் உங்களுக்கு லிங்க்ஸ் வழியாக ப்ரொவைட் பண்ணுறேன். இப்போ நம்ம பார்த்த இந்த ஒரு ஏர் கண்டிஷனர் வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டினியூஸாக பாருங்கள். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ளே போகலாம். 10th பிளேஸ்ல NU 1.5 ton AC பத்தி பார்க்க போறோம். 3-star 4-in-1 convertible inverter split AC model. Adjust power depending on heat load. Use for medium sized room சொல்லிருக்காங்க. அதாவது 170 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். 1 இயர்க்கான ப்ராடக்ட் வாரண்டியும் 10 இயர்க்கான கம்ப்ரஸர் வாரண்டியும் தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 29,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. Based on 210 verified reviews இருக்கு. 9th பிளேஸ்ல Godrej 1.5 ton AC பத்தி பார்க்க போறோம். 5-in-1 convertible cooling inverter split AC model. Heavy duty cooling at 52 degrees Celsius. High sense technology 100% copper condenser ஓட வருது. R32 refrigerant anti-freeze thermostat and silent operation இதுல இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 30,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. Based on 432 verified reviews இருக்கு. 8th பிளேஸ்ல Loyal 1.5 ton AC பத்தி பார்க்க போறோம். 5-in-1 convertible copper antiviral PM 2.5 filter ஓட வருது. AC with variable speed compressor கொடுத்திருக்காங்க. Cooling needs 40% to 100% capacity. Cools even at ambient temperature of 52 degrees Celsius வரைக்கும் வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 32,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. Based on 2,472 verified reviews இருக்கு. 7th பிளேஸ்ல LG 1 ton AC பத்தி பார்க்க போறோம். 4-star dual inverter split AC model. AI convertible 6-in-1 cooling 4-way swing option இருக்கு. HD filter with anti-virus protection. ADC sensor cools 52 degrees Celsius. Stabilizer free operations ஓட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 35,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. Based on 986 verified reviews இருக்கு. 6th பிளேஸ்ல Panasonic 1.5 ton AC பத்தி பார்க்க போறோம். 3-star Wi-Fi inverter smart place AC மாடலா வருது. 7-in-1 convertible with a true AI mode கொடுத்திருக்காங்க. Variable speed compressor which adjust power. 1 இயர்க்கான comprehensive வாரண்டியும் 5 இயர்க்கான PCB வாரண்டியும் தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 36,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. Based on 2,393 verified reviews இருக்கு. 5th பிளேஸ்ல Blue Star 1.5 ton AC பத்தி பார்க்க போறோம். 3-star convertible 4-in-1 cooling inverter split AC மாடலா வருது. Multi sensor dust filter smart ready feature. Variable speed compressor which adjusts power. Noise level 46 dB and ambient temperature 52 degrees Celsius வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 37,890 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. Based on 1 verified reviews இருக்கு. 4th பிளேஸ்ல Samsung 1.5 ton AC பத்தி பார்க்க போறோம். 3-star wind free technology split AC model. Suitable for small sized room up to 110 square feet வரைக்கும் வரும். Copper condenser and dust filter dehumidifiers ஓட தராங்க. Convertible 5-in-1 model. 4-way swing 3-step auto clean option இதுல இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 37,890 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. Based on 82 verified reviews இருக்கு. 3rd பிளேஸ்ல Voltas 1.5 ton AC பத்தி பார்க்க போறோம். 1.5 ton inverter split AC model. 5-star rating ஓட வருது. R32 refrigerant for room up to 180 square feet வரைக்கும் வரும். Copper condenser and dust filter dehumidifier தராங்க. Comes with 1 இயர்க்கான comprehensive வாரண்டியும் தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 39,950 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. Based on 9 verified reviews இருக்கு. 2nd பிளேஸ்ல Carrier 1.5 ton AC பத்தி பார்க்க போறோம். 5-star AI Flexi Cool Inverter Split AC model. 6-in-1 cooling dual filtration with HD filters ஓட வருது. 580 CFM air flow and ambient temperature. 4 fan speed and stabilizer free operation கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 41,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. Based on 1,417 verified reviews இருக்கு.
ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல ஹிட்டாச்சி 1.5 டன் ஏசி பத்தி பார்க்க போறோம். ஹாட் அண்ட் கோல்ட் ஸ்பிளிட் ஏசி வித் இன்வெர்டர் கம்ப்ரஸரோட வருது. சூட் ஃபார் லார்ஜ் சைஸ் ரூம் 120 ஸ்கொயர் ஃபீட் டு 160 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் தாராளமா இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆட்டோ கூல் ட்ரை டெக்னாலஜி வித் லார்ஜ் ஏர் த்ரோவோட வருது. உங்களுக்கு 1 இயர்க்கான ஸ்டாண்டர்ட் வாரண்டியும் 5 இயர்க்கான பிசிபி வாரண்டியும் தராங்க. அமேசான் அந்த ப்ராடக்டோட பிரைஸ் 42,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 1 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த ஏசி மாடல் எல்லாத்தையும் Flipkart and Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படின்னா ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சந்திக்கிறேன். Until signing off, bye bye. See you. Have a nice day.